ஹாய் கைஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜூடா ஃபயர் ஒர்க்ஸ்லேருந்து 7 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் ஸ்பார்க்லெஸ். பார்ப்போம் இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறேன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எனக்கே எக்ஸைட்டடாக இருக்குது. 7 சென்டிமீட்ரு சின்னது, இவனை மாதிரியே குட்டி கம்பி, குட்டி தம்பிக்கு குட்டி கம்பி எப்படி ஐயா ஜாலி. நானும் குழந்தையா மாறப்போகிறேன். ஐம் ஏ காம்ப்ளைன் பாய். டிங் டிங் டிங். பார்ப்போம் நல்லா பிடிக்குது. சீக்கிரமாக பற்ற வச்சிட்டோம், சீக்கிரமாக முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா 7 சென்டிமீட்டர் தான், கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஓகேங்களா, சூப்பராக கொண்டாடுங்க. செம்மையாக இருக்குது, அருமையாக இருக்குது. ஜூடா ஃபயர் ஒர்க்ஸில் எல்லாமே அருமையாக தான் இருக்குது. உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதும் இல்லை.